இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஸ்மார்ட் போன் பத்தி பார்த்திருப்போம், ஸ்மார்ட் வாட்ச் பத்தி பார்த்திருப்போம், ஏன் ஸ்மார்ட் கார் பத்தி கூட பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ். ஏஐ ஃப்ரிட்ஜ். ஓ டேய் ரொம்ப குளிருது, வெளிய போவோம். குளிருதா? எனக்கு பெருசா தெரியல. சரி பாப்போம். இப்போ ஓகேவா? ஓகே. என்ன ஃப்ரிட்ஜ்? இது IFBயோட ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ஸ்மார்ட் ரெஃப்ரிஜரேட்டர். It should not be played like this. ஆக்சுவலா அந்த IFB அப்படின்றது நான் நிறைய ப்ராடக்ட் பார்த்திருக்கேன். முக்கியமா அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது பாத்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின்ல ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு? நீ ஸ்டார்டிங்லயே சொன்னல ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ்னு, அதுக்கேத்த மாதிரி உள்ளுக்குள்ள கேமரா இருக்கு, ஆப் கண்ட்ரோல் இருக்கு. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டுயோ கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் இது. ஸ்மார்ட் சென்ஸ் AI எல்லாம் இருக்கு. ஐயா ஒண்ணா போவோம், பொறுமையா இருங்க சரியா? ஃபர்ஸ்ட் இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அத சொல்லுங்க. இது முதல்ல 7-in-1 கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ். இல்ல புரியல. அதாவது கூலிங்க்கு 7 மோட் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐஸ்கிரீம் மோடுன்னு இருக்கா, இந்த மோட்ல செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீ கடையில ஐஸ்கிரீம் ஆயிட்டு வந்து உள்ள வச்சேனா அதோட கன்சிஸ்டன்சி மாறாம அப்படியே இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து மைல்டு ஃப்ரீஸ்ன்னு இருக்கா, இந்த ஒரு ஃப்ரோசனான ஃப்ரூட்ஸ் எது வச்சாலும் அது உடனே எடுத்து நம்ம சமைக்கிற மாதிரி அந்த ஒரு பதத்துல இருக்கும். ஒரு மாதிரி கம்மியா இருக்கும். கம்மியா இருக்கும், மைல்டா இருக்கும். அது இது வந்து பவர் சேவர் மோட். அதாவது வெக்கேஷன் எங்கயாவது போறோம், கம்மியான ஐட்டம்ஸ் தான் உள்ள இருக்கு அப்படின்னா இந்த பவர் சேவர் மோட்ல வச்சுட்டு போயிடலாம். கரண்ட் பில் கம்மியா வரும். சூப்பர். அதேதான். இது என்னது? இங்க வந்து இது என்னது? இது வந்து டெம்பரேச்சர் நம்மளா செட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மோட்லாம் வேணாம் அப்படின்னா நமக்கு தேவையானவே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். லைக் வந்து ஒரு 2 டிகிரி 3 டிகிரி அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு இதெல்லாம் தலைவலியா இருக்குப்பா, எதை வச்சு பண்ணணும்னு தெரியல அப்படின்னா ஆட்டோ மோட்ல போட்டு விட்டோம்னா உள்ள என்ன இருக்கு அதுக்கேத்த மாதிரி ஆட்டோ அதுவே சென்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இது டர்போ ஃப்ரீஸ். இத வச்சோம்னா 1 ஹவர்ல ஐஸ் கியூப்ஸ் ரெடி பண்ணிக்கலாமா. இந்த இது இருக்கா பாக்ஸ், இதுல ட்விஸ்டர் இருக்கு. ஐஸ் கியூப்லாம் ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் இத ட்விஸ்ட் பண்ணா போதும், அப்படியே வந்து கீழ அந்த கியூப்ல விழுந்துரும். ஆக்சுவலா ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படினா சம்டைம்ஸ்லாம் நம்ம தட்டினாலும் வராது. அதுக்கேத்த மாதிரி ஒரு மெட்டீரியல் உள்ள யூஸ் பண்ணிருக்காங்க. 1-2 வேணா ஒட்டி இருக்கு, ஆனா மேக்ஸிமம் வந்து விழுந்துருது. ஓஹோ, விழுந்துட்டு இத இப்படி தனியா எடுத்து இத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. நெக்ஸ்ட் டர்போ கூல்னு ஒன்னு இருக்கு. இந்த ஃப்ரீசர்ல இருக்கிற கூலிங் அது எக்ஸ்ட்ரீமான கூலிங் ரெஃப்ரிஜரேட்டருக்கு அப்படியே கொடுக்கும். ஓகே, ஆனா ஃப்ரீஸ் ஆகாது. ஃப்ரீஸ் ஆகாது, எக்ஸ்ட்ரீமான கூலிங் வரும். சோ அத வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு 7 மோட்ஸ் இதுல இருக்கு. சோ இந்த மோட்ஸை பேஸ் பண்ணி நமக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு ஏத்தாப்ல நம்மளோட கன்வீனியன்ட்க்கு ஏத்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த விலைக்கு இவங்க தான் இவ்வளவு பெரிய UI பேனல் கொடுக்குறாங்க. சரி, இதுல இந்த ஐட்டங்கள் பத்தி சொன்னேன். இது என்ன? ஆக்சுவலா இதுல என்ன சொன்னேன், டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம்னு சொன்னேனா, அந்த டெம்பரேச்சரை கூட்டுறது குறைக்கிறது. ஓகே, இது ரைட். இத லாங் பிரஸ் பண்ண அப்படினா சைல்ட் மோட் வந்து ஆக்டிவ் ஆயிடும். என்ன மாதிரி சைல்ட் யாரும் வந்தாங்க தெருப்பு பிஞ்சு போகும். அந்த ஃப்ரிட்ஜை திறக்க முடியாது. அப்படிலாம் கிடையாது. இதுல ஏதாவது ஒரு ஆபரேஷன் நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படினா அதை எதையுமே சேஞ்ச் பண்ண முடியாது. சைல்ட் லாக்ல இருக்கிறப்ப எங்க வர்க் ஆகலையா? ஆமா. இங்க வர்க் ஆகலையா? ஆமா. ஆனா இதல திருப்பி ஒரு 3 செகண்ட் லாங் பிரஸ் பண்ணோம்னா சைல்ட் லாக் வந்து ஆஃப் ஆயிடும்ல. இப்போ நான் இதெல்லாம் திருப்பி அமைக்கணும்ல. அதுக்கு வந்து குழந்தைகளுக்கு தெரியாம இருந்தா அப்படி போணும், நிக்கணும். அப்படி அமுக்கறே தெரியாது. இப்ப இருக்க குழந்தைங்க எல்லாம் நம்மளோட புத்திசாலியா இருக்காங்க. சரி, இதுக்கு பக்கத்துல என்ன வைஃபை ஸ்மார்ட் சென்ஸ் அப்படிலாம் போட்டுருக்காங்க. அதெல்லாம் இப்பயே சொன்னா எப்படி சுவாரஸ்யம் போயிடாது? அடுத்தடுத்து போவோம். முதல்ல இதெல்லாம் சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை யார் வீட்லயா நீங்க பாத்திருக்கீங்களா? ஏன் தெரியுமா? இந்த வீடியோ ஸ்பான்சர் பாத்தீங்கன்னா IFB. வீடியோ பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு மொத்த ஃப்ரிட்ஜையும் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஸ்பான்சர்ல வாங்கின எல்லா அமௌண்ட்டையுமே ஃப்ரிட்ஜ்ல நிரப்பிட்டா என்ன ஆகும் கம்பெனி? ஆமா, பெரிய கப்பல் கம்பெனி. நெக்ஸ்ட் இதுல சரவுண்ட் கூலிங் ஒரு விஷயம் இருக்கு. ஆமா, இந்த எழுதி இருக்கு. எழுதி இருக்கா? இங்கிட்ட இருந்து ஏர் ஃப்ளோ ஆகுதா, அந்த சைடு இருந்து கூலிங் வந்துட்டு இருக்கா. அதாவது 360 டிகிரில யூனிஃபார்மா உள்ள இருக்க பொருளை வந்து கூல் பண்ணுமா. யூனிஃபார்ம் உள்ள இல்ல, நீ எதனா எஸ்க புஸ்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்கார்ந்திரலாம்னு பாக்குறேன் ப்ரோ. யூனிஃபார்ம் மீன்ஸ் இப்போ வந்து இது இல்லாத ஃப்ரிட்ஜ்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் தானே அந்த ஏர் ஃப்ளோ வரும். அங்கனக்குள்ள மட்டும் தான் அதிகமா கூல் ஆகும். இந்த சைடுல கார்னர்ல அந்த மாதிரிலாம் வந்து டீப்பா வந்து அந்த கூலிங் இருக்காது. இதுல வந்து எந்த கார்னர்ல என்ன பொருள் வச்சாலும் அது எல்லாமே ஈவனா வந்து கூல் ஆகுமா. அதாவது ஒரு பொருளை வைக்கிறப்ப ஒரு இடத்துல மட்டும் கூலிங் இல்லாம சுத்தி எல்லா இடங்கள்லயும் அந்த கூலிங் இருக்கும்ன்றது மேட்டர். இதத்தானே அவனும் முதல்ல சொன்னான். நெக்ஸ்ட் இந்த மெட்டல் கூல் விஷயம் இருக்கா. ஷட் டவுன்ல ஆகுது அப்படின்னா இந்த மெட்டல் கூல் வந்து ஓவரா வந்து அந்த கூலிங் வந்து லாஸ் பண்ண கூடாது. ஓகே, கூலிங் இருக்கும். அந்த ஏரியால வைக்கிற பொருட்கள் எல்லாம் கூலிங் குறையாம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஓகே, கீழ வச்சாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், மேல வச்சாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், கரண்ட் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். என்னையா இல்ல, நான் என்ன சொல்றேன், மைக்க கழட்டு, நீ டெக் பாஸை க்ளோஸ் பண்ணிட்டு ஏதாவது கடையில போய் வேலைக்கு சேர்ந்துரு. ஓகேப்பா. என்ன கேக்கு வாய் விடுதே. சரி, அடுத்து ஷூட் முடிச்சு மேட்ச் எடுத்துட்டு தான் அந்த கேக் எல்லாத்துக்கும். இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்பா. எவனாவது கை வச்சீங்க வெட்டி போடுவேன்டா. ஆமா, எது கை வச்சீங்க நீங்க முன்னாடி? அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். ரெஃப்ரிஜரேட்டர்லாம் லைட் கொடுப்பாங்க, ஃப்ரீசர்ல வந்து லைட் கொடுத்திருக்காங்க இவங்க. அதாவது என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து கிளியரா பாத்துக்கலாமா. ஐயாட்ட கொடுத்து தொடர்ல வேலை வெட்டியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி எந்த ஃப்ரிட்ஜ்லயுமே இந்த ஃப்ரீசர்ல வந்து லைட் இருக்காதான். மேபி ஹையர் எண்ட்ல இருக்குமா இருக்கும், நான் பார்த்தது இல்ல. இதுல வந்து இந்த பட்ஜெட்ல வந்து ஃப்ரீசர்லயுமே இந்த LED கொடுத்திருக்காங்க.
கொடுத்திருக்காங்க. இந்த கிளாஸ் இருக்குல, ஆமா. இது பேர் வந்து டஃப் அண்ட் கிளாஸ் தான். Okay. அதாவது 175 kg வரைக்கும் வெயிட் இதுல வச்சுக்கலாமா. சரி, 175 kg வரைக்கும் வெயிட்டுங்க. அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு 80 கிலோ இருக்கீங்கன்னா நான் ஒரு 80 கிலோ, ரெண்டு பேர் அதுல ஏறி உட்கார்ந்தாலும் உடையாது. நான் செக் பண்ணுவேன். அவன்லாம் கிடையாதுங்க. அவனோட சொல்லி நிறுத்துங்களா? உடஞ்சி பின்னாடி சொருகிருச்சுன்னா உங்களுக்கு வேற ஒரு வாரத்துல கல்யாணம். அம்மா ஏதோ வெடிக்குதே. இங்க பாருங்க, சத்தியமா இதெல்லாம் வந்து எந்த ஸ்கிரிப்ட்லயும் கிடையாது. மொபைல் மாதிரி போட்டு உடைச்சிடாதீங்க. இல்ல தூக்கி எல்லாம் போட மாட்டேன். அந்த வெயிட் தாங்குதான்றத நான் பாக்கணும். இப்படி வச்சா தாங்குங்க. அதாவது இந்த சைடுல ஒரு கல்லு, இங்கிட்ட ஒரு கல்லு வச்சு ஏறி நிக்கணும். இல்ல ப்ரோ, எனிவே அது வந்து உடையும். உடைஞ்சிச்சு அப்படின்னா கால்ல ஏறினாலும் ஏறிடும். அப்படிதானே? பாஸ் இருக்குது பாஸ். சோ இந்த எல்லா கிளாஸும் ஒரே கிளாஸ் அப்ப எல்லாமே ஒரே கிளாஸ். எல்லாத்துலயுமே 175 கிலோ வச்சுக்கலாம். வெயிட் நல்லா தாங்கும். குக்கர்ல ஏதாவது சமைக்கிறது பண்றோம்ல, அப்படியே அந்த குக்கரோட தூக்கி உள்ள சொருகிக்கலாம். வேணாம், இதான் தவறான செயல். வேற என்ன பண்ண கூடாது, சரியா? ஃப்ரிட்ஜா யூஸ் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஆனா வீட்ல நடக்கும் அதெல்லாம். குழம்பு சட்டி அப்படியே தூக்கி. ஆமா, அது அதுக்கு தான் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த கிறிஸ்பர் இருக்குல, வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ், இது பேர் கிறிஸ்பரா? எப்படின்னு சூப்பர்ல நீ சொல்லிதான் எனக்கே தெரியும். சரி சொல்லு. இல்லங்க, ஃப்ரூட் வைக்கிறதுன்றத எனக்கு தெரியும். கிறிஸ்பர் இது எப்படின்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் இருக்கு. ஓகே. ஆக்சுவலா ஃப்ரூட்ஸ்னா அங்க ஃப்ரூட்ஸ் பக்கம் தள்ளிரணும், வெஜிடபிள்னா வெஜிடபிள் பக்கம் தள்ளிரணும். ஆனா ஒவ்வொன்னும் அதுக்கேத்த ஹியூமிடிட்டி லெவலை வந்து இது மெயின்டைன் பண்ணும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நாள் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பு கலர்ல கண்டி போயிடும். ஆமா. சோ இது வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் நேரா தள்ளி விட்டோம்னா அதோட ஹியூமிடிட்டி லெவலை கரெக்டா மெயின்டைன் பண்ணும். அதனால 25 நாள் வரைக்கும் கெட்டு போகாதான். கெட்டு போச்சுன்னா வாங்கி திருப்பி வச்சுக்க வேண்டியதான். நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, ஹியூமிடிட்டி நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ன்றதெல்லாம். ஆனா அந்த 25 நாள் டைம் கொடுக்குறீங்களா பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து மாறதான் செய்யும் ரியாலிட்டி வரையில. ஆக்சுவலா இந்த பாட்டில் பின் இருக்குல, ஆமா, இது வந்து எக்ஸல் டைப். அதாவது 2.5 லிட்டர் கேன் இருக்குல, வாட்டர் கேன், மினிமம் ஒரு 3 கேன் வச்சுக்கலாம். நான் வேணா உனக்கு புதுசா சொல்லவா? இந்த பாரு, இந்த பாத்தியா, இங்க வந்து முட்டை வச்சுக்கலாம். இங்க பாத்தியா எப்படி இப்படி முட்டை வச்சுக்கலாம். இங்க வா, இங்க வந்து டைரி ஐட்டம் வச்சிருக்கான். ஏன்னா அங்கேயே போட்டிருக்காங்க டைரியா. பேசிட்டு இருக்க பாட்டில் எடுத்து மண்டையில போடுற. ஆனா நீட்டா போட்டிருக்காங்க பாத்தீங்களா. ஃப்ரோசன் ஃபுட் இங்க வச்சுக்கலாம். அதான் என்னென்ன எங்க வைக்கணும்ன்றத மென்ஷன் பண்ணத வேணா சொல்லலாம். அப்புறம் இது என்னன்னு சொல்லு. கூலிங் வந்து வெளியே போகாம இருக்கிறதுக்கு சீல் பண்றது. ரொம்ப தப்புங்க அதெல்லாம். இது வந்து கேஸ்கட், அதுவும் ஆன்டி பாக்டீரியல் கேஸ். ஆனா எனக்கு ஒரு கேள்வி மட்டும் இருக்கு. இப்போ வந்து ஸ்டெபிலைசர் இல்லாம வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாம், ஸ்டெபிலைசரோட யூஸ் பண்ணலாம். இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி? இது ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஃப்ரிட்ஜ். ஓகே, ஸ்டெபிலைசர் இல்ல. அப்புறம் அட்வான்ஸ் இன்வெர்ட்டர் கம்ப்ரசர் இருக்கு. அங்க பார்த்து பிடிக்கிற என்ன இருக்கு? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதாவது பவர் எஃபிஷியன்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்குமா. தென் இத வந்து கரண்ட் போறப்ப இன்வெர்ட்டர் இருக்குல, அதுல கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். யூசுவலா இன்வெர்ட்டர்ல அதிக பவர் இருக்க மாதிரி இருந்தா தான் அந்த ஃப்ரிட்ஜ் டிவி எல்லாம் எடுக்கும். அப்படிலாம் இல்ல, சோலார் இன்வெர்ட்டர் வச்சிருந்தா கூட அதுல கூட நம்ம கனெக்ட் பண்ணி இத யூஸ் பண்ணிக்கலாம். இல்லன்றதுக்காக நீ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க. ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க பண்ணிருக்கேனா? நீங்க சோலார் பிளான்ட் போடுங்க, சோலார் பிளான்ட் போடுங்க. நான் நிரூபிச்சிட்டு போறேங்க இங்க இருந்து. நான் I am speaking, no cross speaking. Sit down please. ஆனா ஒரு விஷயம் ஸ்டார்டிங்ல இருந்து இவன் சொல்லுவான் நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். அந்த ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ், ஏஏ ஃப்ரிட்ஜ்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி பேசவே இல்ல. அதுவும் இல்லாம இது எத்தனை லிட்டர் ஃப்ரிட்ஜ்னு சொல்லல. 306 லிட்டர். அங்கிட்டு பார்த்து விட்டு தான் நடிச்சேன் இருக்கு. இல்லங்க தெரியுங்க, 306 லிட்டர். இது ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் தானே வேணும். இப்ப சொல்லவா சொல்லு. இதுல வந்து ஏஐ ஸ்மார்ட் கேமரா இருக்கா. இதாவது என்ன பண்ணும்னா, இந்த ரேக் இருக்குல, ஆமா, இந்த ரேக்ல இருந்து ரீசன்ட்டான போட்டோவை எடுத்து நம்ம இன்வென்டரிக்கு சென்ட் பண்ணும். ஆக்சுவலா இதுல என்னென்ன பொருள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து மொபைல் ஆப் ஒன்னு இருக்கு, மை ஐஎஃபின்னு. அதுல போய் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை செலக்ட் பண்ணி உள்ள போயிட்டு அப்படின்னா சரி, இந்த கேமராவும் அதுவும் சிங்க் ஆயிரும். சோ இத போட்டோ எடுத்து உன்னோட ஆப்புக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஓகே, அப்போ உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும், பாத்துக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, இதுல என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்றத ஷோ ஆயிரும். அந்த கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த பொருளை வச்சு என்ன டிஷஸ் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ல சஜஸ்ட் பண்ணுங்க. என் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க கருவேப்பிலை, நேத்து வச்ச குழம்பு, இதெல்லாம் வச்சு நான் நாளைக்கு என்ன சமைக்க போறேன்னு எனக்கு சொல்லும். இதெல்லாம் தெரியாம எப்படி ஹோட்டல் நடத்துறதுக்கு வந்தீங்க? எனக்கு என்னன்னா, இவ்ளோ வேலை பார்த்து இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல. ஏன் இது நீங்க வெளியில இருக்க ஒரு ஷாப்பிங் போயிருக்க, அப்ப என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல. அப்ப வந்து இந்த போட்டோல பார்த்து இந்த ரேக்ல எதுவும் இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கோக் கம்மி ஆயிருச்சுன்னா திருப்பி ஃபில் பண்றதுக்கு வாங்கிக்கலாம்ல. என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஸ்மார்ட் சென்ஸ் ஏன்னு ஒன்னு இருக்கு. ஆக்சுவலா உள்ள நம்ம என்ன பொருள் வச்சிருக்கோம் அப்படின்றத ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி இந்த கேமரால, இதுல இல்லங்க, அது வேற டெக்னாலஜிங்க. இது கேமராக்கு வரவே வராது. ஓகே, அது வந்து உள்ள என்னென்ன வச்சிருக்கோன்றத சென்ஸ் பண்ணி அந்த லோடுக்கு தேவையான ஒரு பவரை மட்டும் அது கொடுக்கும், அந்த கூலிங்கை மட்டும் கொடுக்கும். அதாவது என்ன பொருள் அப்படின்றத சென்ஸ் பண்ணாது, எவ்வளவு வெயிட் இருக்கு, என்ன டெம்பரேச்சர்ல இருக்குன்றத பேஸ் பண்ணி நமக்கு வந்து அந்த கூலிங் கொடுக்கும். சோ இதனால என்ன ஆகும்னா, அந்த கூலிங் வந்து ஸ்டேபிளா இருக்கும், ஹியூமிடிட்டியும் அந்த ஸ்டேபிளா வச்சுக்க முடியும். வேற என்ன ஏஐ ஃபீச்சர் இருக்கு? இன்னொன்னு மறந்துட்டேன் பாத்தீங்களா, இந்த ஸ்மார்ட் லைட் டியோடைசர்னு ஒன்னு இருக்கு. ஆமா, இது என்ன லைட் எரியுது உள்ள? ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து உள்ளக்குள்ள வந்து நிறைய பொருள் வைப்போம்.
தெரியும். மீட் வைப்போம், ஃப்ரூட்ஸ் வைப்போம், ஒரு பூவெல்லாம் கூட வைப்போம். அப்ப வந்து ஒரு பொருளோட ஸ்மெல் வந்து இன்னொரு பொருள் மேல பட்டு ஒரு மாதிரி நமக்கு ஃப்ரிட்ஜ் திறந்தாலே ஒரு மாதிரி வரும். சோ அந்த ஸ்மெல் இல்லாம அந்த ஸ்மெல்ல ஃபுல்லா வந்து இது கிளியர் பண்ணிரும். ஓஹோ. இது மத்த ஃப்ரிட்ஜ்ல எப்படின்னா தேர்ட் பார்ட்டியா வாங்கி உள்ள வைக்கணும் நம்ம. இதுல வந்து இன்பில்டாவே வருது. தெளிவா கேக்குறேன். நம்ம ஊர் மதுரை சரியா? நம்ம ஊர்லயே சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு? ப்ராடக்ட் டெலிவரிலாம் என்ன பண்றாங்க சொன்னாங்களா? சர்வீஸ் பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்தியால 9000 சிட்டிஸ்ல சர்வீஸ் சென்டர் இருக்கான். 1 இயருக்கு மிஷின் வாரண்டி, 10 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி கொடுக்குறாங்களா. ஆக்சுவலா ராஜேஷ் இவ்வளவு நேரம் சொன்னதை வச்சு இந்த ஃப்ரிட்ஜை பத்தி எனக்கு என்ன ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா, உண்மையாவே ஓகே நல்லா இருக்கு, நிறைய விஷயங்கள் சூப்பரா பண்ணிருக்காங்க, சின்ன சின்ன விஷயங்கள் எதுக்காக இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் எனக்கு ஒரு சில ஃபீட்பேக் இருக்கு. டீட்டெயிலா வந்து மானிட்டர் பண்ண மாட்டேங்குது. விலைன்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அதனால அந்த விலைக்கு ஏத்த மாதிரி தான் பண்ணுவாங்க. என்ன விலைப்பா? விலை வந்து இப்ப வந்து நம்ம வந்து லான்ச்சுக்கு முன்னாடி ஷூட் பண்ணிட்டு இருக்கனால விலை வந்து நமக்கு சொல்லல. எம்பா இருக்கும் தெரியாது. ஏன் டயலாக நீ போட்ட ஏஐ ஃப்ரிட்ஜ்னு நீ கூட்டு வந்து இதை காட்டியிருக்கீங்க. இந்த சம்மர்ல இன்னும் எத்தனை விஷயங்கள்ல ஏஐ நான் பார்க்க போறேன்றது எனக்கே தெரியல.